இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பேசிக்ஸ் ஆஃப் சிவில். இது வந்து ஃப்ரெஷருக்கு தேவைப்படுற இன்டர்வியூ கொஷின்ஸ்க்கு அது பார்க்க போகிறோம். வேல்யூம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா லென்த் இன்ட்டு பிரெத் டு டெப்த். அதுக்கு நமக்கு வேல்யூம் எப்பயுமே கண்டுபிடிக்கணும், லென்த் பிரெத் டெப்த் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ மீட்டரில் எடுத்தோம்னா மீட்டர் கியூப், ஃபீட்டில் எடுத்தோம்னா கியூபிக் ஃபீட்டு. ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு லென்த் பிரெத் இருந்தால் போதும், மீட்டர் ஸ்கொயரு. அதே ஃபீட்டில் எடுத்தோம்னா ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போது ஒரு மீட்டர் கியூபுக்கு எவ்வளோ சிஎஃப்டி, அதாவது இங்கே பார்த்தீங்களா ஒரு மீட்டர் கியூபு எத்தனை சிஎஃப்டி சேர்ந்தால் ஒரு மீட்டர் கியூப். 35.28 சிஎஃப்டி இஸ் ஈக்குவல் டு ஒரு மீட்டர் கியூப். ஒரு மீட்டர் ஸ்கொயர்னால் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் சேர்ந்தது ஒரு மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.76 ஸ்கொயர் ஃபீட்டு. அடுத்தது யூனிட் வெயிட் ஆஃப் ஸ்டீல் 7850 கிலோகிராம் பர் மீட்டர் கியூபு. ஒரு மீட்டர் கியூபுக்கு 7850 கிலோகிராமு. அது மாதிரி யூனிட் வெயிட் ஆஃப் சிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1440 கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். யூனிட் வெயிட் ஆஃப் வாட்டர்னா ஒரு மீட்டர் கியூபுக்கு 1000 லிட்டர் உள்ளது. அதான் கான்ஸ்டன்ட்டு. ஒரு இன்ச்சு வந்து 25.4 mm, லைக் தட் 2.54 சென்டிமீட்டர். ஒரு ஃபீட் வந்து 30.48 சென்டிமீட்டரு. அப்போ ஒரு மீட்டருக்கு எத்தனை ஃபீட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மீட்டர் டிவைட் பை இந்த இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும் 3 ஃபீட்டு 3 இன்ச்சு, அதாவது லைக் தட் 3.33. யூனிட் வெயிட், அதை வந்து வெயிட் ஆஃப் ஸ்டீல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மீட்டருக்கு ஸ்டீல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா d squared by 162. கண்ட்ரி பிரிக் சைஸ் பார்த்தீங்கன்னா 9 inch by 4 inch by 3 inch, 9 inch by 3 inch by 2 inch. 2 டைப்ஸ் ஆஃப் நமக்கு நம்ம கண்ட்ரியில் கிடைக்குது. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 435.6 ஸ்கொயர் ஃபீட்டு. டியூரிங் டேஸ் பார்த்தீங்கன்னா 5 to 7 days நார்மலாக, பட் கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா 28 days. இது போதுமானது சிவில் ஃப்ரெஷருக்கான இன்டர்வியூ கொஷின். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.